Hi, this is Kaltes Yuzi and welcome back to another video. So குயிக்காக வந்து நான் இப்போ என்கிட்ட என்னென்ன ஃபிஷஸ்லாம் வந்து சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குன்றதை காட்டுறேன். ஸோ அதை பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து குயிக்காக நம்ம வந்து ஒரு ஃபார்ம் டூர் போகலாம். ஸோ நீங்கள் இப்போ வந்து பார்த்தது எல்லாமே தான் இப்போ வந்து நம்மகிட்ட வந்து கரண்ட்டாக அவைலபிளாக இருக்கிற வெரைட்டிஸ். ஸோ இது இல்லாமல் வந்து நம்மகிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. ஸோ எனக்கு பிடிக்காத வெரைட்டிஸ்லாம் வந்து நிறைய வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டேன். ஸோ இதுலேயுமே வந்து நிறையா வந்து எலிமினேட் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த வெரைட்டிஸ்லாம் வந்து வேணாம் அப்படின்ட்டு. ஸோ ஷ்ரிம்ப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து ரெட் செரி இருக்குது, அப்புறம் பம்ப்கின் எல்லோ இருக்குது, ப்ளூ வெல்வெட் இருக்குது. இந்த மூணுமே வந்து இருக்குது. ஸோ இது இல்லாமல் இப்போ வந்து கரண்ட்டாக வந்து கொய்ஸு, அப்புறம் இம்போர்ட்டட் வெரைட்டிஸில் ஒரு 4-5 கப்பீஸ் இருக்குது. ஸோ இந்த வெரைட்டிஸ் மட்டும் தான் வச்சுருக்கேன். ஸோ இதுலேயும் வந்து நிறையா வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டு நிறைய ஆட்-ஆன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ அப்டேட்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து வரும். ஸோ நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் எல்லா வீடியோஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அக்வாரியம்ஸ் அண்ட் பெட்ஸ் இதெல்லாம் பற்றி வந்து நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் வந்து ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து ஃபார்ம் தான். ஸோ இங்கே வந்து என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்தோடனே இந்த ஃபர்ஸ்ட் வந்து தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கிங் கோய்ஸ் வந்து வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கிங் கோய்ஸோட குட்டி இருக்குது. இதை வந்து சன்லைட்டில் வந்து நாங்கள் வந்து டேரெக்டாக வச்சுருக்கிறதுனால இதில் வந்து ஃபுல்லாக வந்து க்ரீனிஷ் வாட்டர் அப்படியே இருக்குது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா தெரியும், இதெல்லாமே குட்டி தான். ஸோ இதெல்லாமே கிங் கோய். ஸோ இது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அல்பினோ ஃபுல் ரெட் இருக்குது. இதெல்லாமே ஒன்றா தான் விட்டு வச்சுருக்கோம். பெருசு சின்னது அடல்ட் பேரு எல்லாமே அப்படியே ஒன்றா தான் இருக்குது. இதுவும் வந்து டேரெக்டாக வந்து சன்லைட்டில் வச்சுருவோம். பிகாஸ் இது வந்து நிறையா வந்து டிசீஸ் வருது. இது அந்த அளவுக்கு வந்து தாங்க மாட்டேங்குது. கொஞ்சம் கிளைமேட் சேஞ்ச் ஆனாலும் பயங்கரமாக வந்து அடி வாங்குது, நிறைய செத்து போகுதுங்க. ஸோ இந்த டப்பில் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்கோ வைலட் இருக்குது. ஸோ இது மேலு 2 மேலு 4 ஃபீமேல் விட்டு வச்சுருக்கோம். ஸோ அப்புறம் அப்படியே வந்து ஃபார்ம் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ட்ரன்ஸில் வந்து ஒரு குட்டியான ஒரு கண்ணாடி தொட்டி வச்சுருக்கோம். ஸோ இதுலேயும் வந்து மாஸ்கோ வைலட் மேல் இருக்குது. அப்புறம் எல்லோ ஷ்ரிம்ப்ஸும் இருக்குது. முடிஞ்சால் நான் வந்து காட்டுறேன். இதில் நிறையா இருக்குது எல்லோ ஷ்ரிம்ப்ஸு. அடியில் இருக்குங்க, அந்தளவுக்கு தெரியல. நான் வேறு தொட்டியில் வந்து காட்டுறேன் எல்லோ ஷ்ரிம்ப்ஸு. ஸோ இதில் இந்த டப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து மாஸ்கோ வைலட் தான் இருக்குது. ஸோ ஃபார்மோட என்ட்ரன்ஸில் வந்து உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்மளோட ஃப்ரண்ட்டில் இருக்கிற செட்டப்ஸு. ஸோ வந்து நிறையா நம்ம வந்து செட்டப்ஸ் வந்து பண்ணி வச்சுருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாருங்கள், இங்கே ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லாம் நிறையா வந்து எம்டியாக இருக்குது. ஸோ வந்து நம்ம ஃபார்ம் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறையா ஆட்-ஆன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் இப்போ வந்து நிறையா ஃபிஷ்ஷஸ் வந்து டிஸ்போஸ் பண்ணிகிட்ருக்கோம் தேவையில்லாததெல்லாம். இங்கே உள்ளே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்தோடனே ஒரு சிமெண்ட் தொட்டி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிங் கோய்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து ப்ளூ ஷ்ரிம்ப்ஸ் இருக்குது. இதுங்க நான் கிங் கோய்ஸ் காட்டுறேன். இதில் நல்லா பெரிய கிங் கோய்ஸே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் அடல்ட் சைஸு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல், ஓகேவா. இது வந்து ஹெட்டு ஒரு கலர் இருக்கும், டெய்லில் ஒரு கலர் இருக்கும். மேல் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இதுதான் வந்து மேல். இது வந்து ஃபுல் ரெட் இருக்கும், குட்டியாகவும் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கப்பி கிராஸஸ் போட்டு வச்சுருக்கேன் உள்ளே ஃபுல்லாக. ஏன்னா எக்கச்சக்க ஷ்ரிம்ப்ஸ் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இதை பாருங்கள், இதெல்லாம் ஷ்ரிம்ப்ஸ் இருக்குது. அப்புறம் அசசன் ஸ்னெயில்ஸும் இதில் இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து தனித்தனியாக ஒரு டேங்கை பற்றி காட்டுறப்பையும் நான் வந்து உங்களுக்கு பிடிச்சி காட்டுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து ப்ளூ வைலட் ஷ்ரிம்ப்ஸ் இருக்குது. அப்புறம் மஸ்கிட்டோ வராமல் இருக்கிறதுக்காக 2 மாஸ்கோ வைலட் மேலே விட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த தொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அல்பினோ
பீட்டாக இருக்குது, அதாவது ஹாஃப் மூன் இது. ஸோ நான் வாட்ச் போட்டிருக்கேன், அதனால் என்னால் கையில் உள்ளே விட்டு பிடிக்க முடியல. நீ ப்ரீவியஸ் வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி நான் வந்து போட்டிருப்பேன். ஸோ அதில் வந்து செக் பண்ணி பாருங்கள். அப்படியே வந்தீங்கன்னா இது பக்கத்தில் இருக்கிற டேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் மூன் இருக்குது. இதெல்லாம் இம்போர்ட்டட் வெரைட்டிஸ் தான். இது ஹாஃப் மூன் வந்து ஜுனைவல் சைஸஸ் இதில் இருக்குது எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டுமே வந்து டெய்ல் வந்து நல்ல சைஸ் வரும். ஸோ இதில் வந்து ஹாஃப் மூன் இருக்குது. ஸோ இது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான், மாஸ்கோ வயலட்ஸ் தான் இருக்குது எல்லாமே. இதுவும் எல்லாமே குட்டி தான் இதில் இருக்குது. ஸோ இது பக்கத்தில் இருக்கிறதுல வந்து ஜாப்பனீஸ் ப்ளூ இருக்குது, அதோட குட்டீஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து எல்லாமே வேஸ்ட், எது இதெல்லாம் வந்து அந்தளவுக்கு குவாலிட்டி இல்லையோ நார்மலாக வர கப்பீஸ் எல்லாமே இதில் விட்டுருக்கேன். அலாங் வித் திஸ் இதில் வந்து வேஸ்ட் ஷ்ரிம்ப்ஸும் இருக்குது, அதாவது கலர் வந்து ஒரு டல்லான ஷ்ரிம்ப்ஸ் அதெல்லாம் இதில் போட்டு வச்சுருக்கோம். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சின்ன தொட்டி ஒன்று வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அல்பினோ ஃபுல் ரெட் ஒன்று இருக்குது, அது இல்லாமல் அது கூட வந்து சாண்டா கிளாஸ் ஒன்று இருக்குது, மேல் ஒன்று இருக்குது. ஸோ அப்படியே வந்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற தொட்டியில் இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஃபிஷஸ் தான் இருக்குது. பிளாட்டினம் டம்போயர் ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து பிளாட்டினம் டம்போயரு. அப்புறம் வந்து சில்லி மொசைக் வந்து ஒன்று இருக்குது, காட்டுற பாருங்க. இது வந்து சில்லி மொசைக். ஸோ இது வந்து பிளாட்டினம் டம்போயர். இது ரெண்டுமே வந்து இதில் இருக்குது. இதில் வந்து சில்லி மொசைக் இருக்குது, ஜுனேவல் ஒரு 4-5 இருக்குது, இந்த அளவுக்கு இதில் தெரியல. ஸோ இது வந்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கிங்கோய்ஸ் இருக்குது. கிங்கோய் 2 மேல் இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு மேல், இன்னொரு மேல் ஒன்று கீழே ஒன்று இருக்குது. இது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து கிங்கோய்ஸ் தான். இதில் வந்து ஒரு மேல் ஒரு ஃபீமேல் இருக்கு. ஓகே, இவங்க 2 ஃப்ரைஸும் இன்றைக்கி காலைல நான் பார்த்தேன், அதில் போட்டு வச்சுருந்துருந்தேங்க. இதில் வந்து ஷ்ரிம்ஸும் இருக்குது, ப்ளூ ஷ்ரிம்ஸும் இருக்குது, அப்புறம் அசாசின் ஸ்னெயில்ஸ், இந்த பாருங்க அசாசின் ஸ்னெயில்ஸும் இருக்குது. ஸோ இது பக்கத்தில் இருக்கிற டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா மெக்காரி ஃபெல்லோ, அப்புறம் வந்து இதுலேயும் வந்து மாஸ்கோ வயலட் இருக்குது. இதில் வந்து ஒரே ஒரு மெக்காரி ஃபெல்லோ இருக்குது. இதில் வந்து பிளாட்டினம் டம்போயர் ஃபீமேல்ஸ் வந்து எல்லாமே இருக்குது இதில். அப்புறம் ஒரு சில மேல்ஸும் இருக்கும். அப்படியே வந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து மெக்காரி ஃபெல்லோ பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இது எல்லாமே வந்து மெக்காரி ஃபெல்லோ. இதெல்லாம் இதுவும் மெக்காரி ஃபெல்லோ. இது எல்லாம் கொஞ்சம் அடல்ட் சைஸஸில் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும் சைஸஸ் பாருங்கள். இதில் வந்து ஹாஃப் மூன் ப்ரீடிங் பேரு. இதுங்க ப்ரைஸ் போட்டுகிட்டு இருக்குங்க. கையில் வாட்ச் போட்டுட்ருக்கிறதுனால என்னால் கையில் உள்ளே விட்டு என்னால் பிடிக்க முடியல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில்லி மொசைக்ஸ் இருக்குது. இதுலேயும் ஜுனைவல் சைஸஸ் தான். இது வந்து ஒரு பிளான்டட் டேங்க்கு. இது வந்து கார்டன் சாயில் தான், இது எல்லாம் ஃபர்டிலைசர்ஸ்லாம் இல்லை. ஸோ இது வந்து நம்மளே செட் பண்ணது தான். இதெல்லாம் வந்து வெறும் அசசின் ஷெல்ஸோட ஓடு தான். இதெல்லாம் அசசின் ஸ்னெயில்ஸ் இல்லை, இறந்து போன ஷெல்ஸ் மட்டும்தான் அது. ட்ரம்பட் ஸ்னெயிலு. இதுலேயும் வந்து கப்பி கிராஸஸ் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ரெட் ஷ்ரிம்ப்ஸ் இருக்குது, அது பார்த்திங்கன்னா தெரியும். அப்புறம் 2 கப்பீஸ் ஜாப்பனீஸ் ரெட் டெய்லு. அப்புறம் இது வந்து மிக்ஸ்அப் ஆனது, இங்கே பாருங்கள் ஷ்ரிம்ப்ஸ். அப்புறம் ஒரே ஒரு பீட்டா ஒன்று இருக்குது, க்ரௌன் டெயில் ப்ளூ பாருங்க. இதுவும் வீடியோவில் இருக்குது, ஸோ போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஃபார்ம் வந்து அந்த அளவுக்கு வந்து நல்லா இல்லை, பிகாஸ்
நிறையா வந்து ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறையா வந்து டிஸ்போசஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நான் வந்து நம்ம ஃபார்ம் வந்து ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்ற வீடியோஸும் நான் வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதை வந்து 2.0 மாற்ற போகிறோம் நம்ம ஃபார்ம் செட்டப்பை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்து மறக்காமல் வந்து எல்லாத்தையுமே வந்து பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைக் கொடுங்க. ஸோ பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ see you next video. Until then, it's bye from Kaltis UZ signing off.